ஏசப்பா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க. பைபிளை நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே முடிச்சாச்சு. 1 சாமுவேல்ல மட்டும் அதிகாரத்துல ஒரு வெயிட்டான ஒரு சம்பவம் ஒன்று வைக்கணும்னு நான் யோசிக்கிறேன். சாமுவேலை பத்தி நம்ம வெயிட்டா காமிச்சா எப்படி இருக்கும்? ஓப்பனிங்லே இல்ல வேண்டாம், அண்ணாவை காமிச்சிருவோம். அண்ணா தப்பா எடுத்துக்காங்க. அண்ணால் அப்படி எதுவுமே பண்ணலையே. சாமுவேல் உருவாகிறதுக்கு காரணமே அண்ணால் தான். அண்ணாளுக்கு குழந்தை இல்லாம இருந்தப்போ நான் கொடுத்த ஒரு குழந்தைய எனக்கே திரும்ப கொடுத்தது. அப்படிங்கிறப்போ அண்ணாள் இல்லாம இதை தொடங்கினா கரெக்டா இருக்காது. கரெக்ட் ஏசப்பா, அதான் கரெக்டா இருக்கும். அண்ணால வச்சு ஆரம்பிச்சிடறேன் நான்.